ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அனிமல் பற்றி தெரியாத இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்பர் 1 பார்த்தா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. நம்பர் 3 கங்காரு. கங்காரு உலகிலேயே ஆஸ்திரேலியாவில் தான் அதிகமாக காணப்படுமா. இந்த உலகத்தில் பின்னாடி பார்க்க முடியாத ஒரே உயிரினம் கங்காரு தானா. நம்பர் 2 மேண்டிஸ்டிப். மேண்டிஸ்டிப் என்பது ஒரு இறா இனத்தை சேர்ந்தது. இதோட பலம் இதோட பஞ்சு தானே. எந்த அளவுக்கு இது பஞ்ச் பவராக இருக்குன்னா 22 கேலிபர் புல்லட்டோட இதோட பஞ்ச் பவராக இருக்குமா. மனிதனுக்கு 3 கலர் சேனல் விஷன் இருக்குது. ஆனால் இந்த உயிரினத்துக்கு 12 கலர் சேனல் விஷன் இருக்கும். மனிதனால் பார்க்க முடியாது எல்லா கலரையும் இதனால் பார்க்க முடியுமா? நம்பர் 1 பார்க்கணும் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்பர் 1 வேம்பயர் பேட். வேம்பயர் எப்படி ரத்தத்தை குடிக்குமோ அதே மாதிரி இந்த வேம்பயர் பேட் ரத்தத்தை குடிக்குமா. இது தென் அமெரிக்காவில் தான் அதிகமாக காணப்படுமா. ஆரம்பத்தில் அனிமல் ரத்தத்தை குடிக்கும்னு சொன்னாங்க. தற்போது மனுஷங்க ரத்தத்தை குடிக்கும்னு தெரிய வந்துள்ளது.